இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக சீரகம் இது மூணு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது உள்ளே சேர்த்திக்கோங்க. உள்ளே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஹாஃப் பாயிலில் வந்து நான் கொஞ்சம் நேரம் வேக வச்சு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது உள்ளே போட்டு நல்லா பரட்டி விட்டுறலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுலாம். வேக வைக்க கொஞ்சம் உப்பு போட்டனால கரெக்டாக நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். பரட்டி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரும். வரப்பே நல்லா வந்து கிளறி விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெசிபி ரெடி. கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சாப்பாடோடய வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.